வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் நாளை முதல் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும். செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நாளை நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம், மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தற்போது மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது மேற்கு திசையில் வரக்கூடிய காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் குறைவான மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. அதாவது இன்னும் 4 நாட்கள் குறைவான மாவட்டங்களில் கட்டாயம் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுறாங்க. அக்டோபர் மாதங்களில் வடகிழக்கு பருவமழை காரணமாக கட்டாயம் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் செப்டம்பர் மாதம் பார்க்கும்போது குறைவான மாவட்டங்கள் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுறாங்க. எந்தெந்த மாநிலங்களில் தற்போது நிலவரப்படி அதிகமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது அப்படின்னா கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் கன முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக தான் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுறாங்க. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் கட்டாயம் புதிய புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. இதனால் நாளை நாட்கள் பார்க்கும்போது தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களில் மட்டும்தான் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் செப்டம்பர் மாதம் 16 முதல் 18ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. நாளை மற்றும் நாளை மறுநாள் அடுத்த 2 நாட்களுக்கு மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது மீனவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுக்கப்பட்டன. நன்றி, வணக்கம்.